Hi friends, welcome to our channel. இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, மஸ்கட்ல இருந்து ஃளைட் டேக் ஆஃப் ஆகுற வீடியோ அண்ட் லேண்டிங் வீடியோ தான் பார்க்க போறோம். நாங்கள் புக் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா நைட் டைம் ஃப்ளைட் தான் புக் பண்ணியிருந்தோம். அதனால் நைட் வியூ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்திருந்தேன். ரொம்பவே சூப்பராக பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இப்போ ரன்வேல ஃப்ளைட் ஓடிட்டுருக்குது. அப்படியே டேக் ஆஃப் ஆகும்போது கீழே பாருங்கள், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பிளேசஸ் எல்லாமே நல்லா இருந்தது. இந்த லைட்டிங் எல்லாமே பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்தது. அதனால் நான் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கும் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மஸ்கட்டில் லேண்ட் ஆகிற வீடியோஸ் தான் நான் எடுத்திருந்தேன். பார்க்கவும் ரொம்பவே அழகாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் வியூ. இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்களும் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு.